வியூவர்ஸ் வெல்கம் டு மோனிஸ் கிச்சன். மோனிஸ் கிச்சனில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் டிக்கா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுறேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்து ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். அதில் வந்து நான் வந்து சிக்கன் எடுத்துக்கிறேன். ஒரு 200 கிராம்ஸ் வந்து சிக்கன் வந்து போன்லெஸ் சிக்கனாக வந்து நான் எடுத்துக்கிறேன். ஸோ அதுதான் பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ இதில் வந்து நான் மஞ்சள் பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது டர்மரிக் பவுடர் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து அந்த சிக்கன் ஸ்மெல்ஸ் வந்து அவ்வளோ வராது. அதுக்கப்புறம் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து தயிரெல்லாம் எல்லாம் மசாலாலாம் நம்ம இதிலே போட்டு மேரினேஷன் பண்ணி வச்சிடலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கரம் மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து நம்ம ரெட் சில்லி பவுடர் அண்ட் சிக்கன் மசாலா வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் 65 மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் அது ஒரு 65 ஒரு டேஸ்ட்டுக்கு வந்துடும். ஸோ அதனால் வந்து நான் 65 மசாலா வந்து ஆட் பண்ணல. ரெட் சில்லி பவுடர் போட்டு இப்போ நம்ம நல்லா வந்து இதை மேரினேஷன் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ கொஞ்ச நேரம் செட் ஆனால் தான் அந்த மசாலா வந்து அதில் வந்து ஊறும். கொஞ்சமாக லெமன் ஊற்றி நீங்கள் செட் பண்ணி இதை வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த டிக்கா ஸ்டிக்கு அது இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் நீங்கள் வந்து நிறைய சூப்பர் மார்க்கெட்ஸில் அது கிடைக்கும். நீங்கள் வந்து தவாவை வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஆனியன் இந்த மாதிரி சைஸில் வந்து கட் பண்ணிக்கிறேன். ஆனியன் இந்த கேப்சிகம்லாம் வந்து ஆப்ஷனல் தான். அது பார்க்க ஒரு அட்ராக்ஷனாக இருக்குன்றதுக்காக தான் வந்து அது. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இந்த ஸ்டிக்கில் வந்து ஒரு கேப்சிகம் அண்ட் ஆனியன் போட்டு இப்போ நம்ம வந்து இதை வந்து அதில் வந்து ஹீட் பண்ண போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படி சொல்லிட்டா ஒரு சிக்கன் பீஸஸாக வந்து இப்போ நம்ம வந்து இதில் வந்து இன்செர்ட் பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. உள்ளே வந்து ஈஸியாக வந்து இதுவாகிடும். ஸோ ஏன்னா அந்த வந்து எட்ஜஸ் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நம்ம எல்லாத்தையும் வந்து பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி நான் வந்து 3 ஸ்டிக்கு எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து அதிக குவான்டிட்டியில் பண்ணிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் அதுக்கான ஸ்டிக்ஸும் வந்து எடுத்துக்கோங்க. இது இந்த மாதிரி தான் பண்ணுன்றது கிடையாது. இப்போ நம்ம வெறும் சிக்கனை மட்டுமே கூட நம்ம போட்டு கூட சாப்பிட்லாம். பட் ஆனால் நடுவில் இந்த மாதிரி வந்து வெஜிடபிள்ஸ் இருந்ததுன்னா இப்போ வந்து ஆனியன் போட்டிங்கன்னா டைஜஷன் வந்து நல்லா ஆகும். ஸோ கேப்சிகமும் போட்டிங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக தான் வந்து மற்ற மசாலாலாம் வந்து நம்ம மேரினேஷன்ஸ் பண்ணி வச்சியாச்சு. ஸோ இப்போ வந்து இதை வந்து இன்செர்ட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம தவாவில் வந்து வைக்க போகிறோம். ஸோ இப்படி வச்சுக்கோங்க. கொஞ்சம் திருப்பி விடுறதுக்கு வசதியாக இருக்கிற மாதிரியாக நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இந்த பிடிக்கிற இடத்துலையும் நீங்கள் வந்து கொஞ்சம் கேப்ஸ் விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் தான் அது வந்து நம்ம திருப்ப முடியும். ஸோ இது மாதிரி நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒரு 3 இது வந்து நான் வந்து 3 ஸ்டிக் எடுத்து அதை வந்து போட்டு வச்சுக்கிறேன். ஒன்றுத்தில் வந்து ஆனியன் மட்டும் இன்செர்ட் பண்ணியிருக்கேன். மேலே லைட்டாக வந்து ஆயில் டிப் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரத்துக்கு கழித்து நம்ம நல்லா திருப்பி விட்டுக்கலாம். ஓவராக வந்து நம்ம தீர மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா சிக்கனும் வந்து குக் ஆகணும். இப்போ நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து ஃபாஸ்ட்டாக வச்சுட்டிங்க அப்படி சொல்லிட்டு சொன்னால் சீக்கிரமாக வந்து மேலே மட்டும் கருகிடும். உள்ளெல்லாம் வந்து ஒரு மாதிரி சிக்கன் வேகாது. ஸோ நம்ம இதை வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சு இதை வந்து கொஞ்சம் அப்படியே வந்து நம்ம வந்து மேரினேஷன் பண்ணதை இப்படி வந்து ஹீட் பண்ணிக்கணும். பாருங்கள் நல்லா வந்து வெந்து வந்துடும். நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டில் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உங்களுக்கு சரியாக இது வராது. ஸோ இது வந்து நம்ம டிக்காஸ்லாம் வந்து நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றதோட வீட்டில் செஞ்சு சாப்பிட்றதே நல்லது. ஸோ அவங்களாம் எவ்வளோ நாள் சிக்கன் வந்து வச்சுருப்பாங்கன்றதுக்காக கூட நம்மளுக்கு தெரியாது. ஸோ இதுவே நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்து நம்ம வந்து ஹோம்மேடில் நம்ம செஞ்சு சாப்பிட்றத வந்து உண்மையாகவே ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போலாம் இது வந்து இந்த ஒரு ஸ்டிக்ஸ் ஆர் 2 ஸ்டிக்ஸ் வந்து கடையில் வந்து 120 அந்த மாதிரி ஒரு ரேஞ்சுக்கு வந்துடும். இதுனா நம்ம வந்து ஒரு 100 ருபீஸ் சிக்கன் வாங்கினாலே வந்து நம்ம இதை அழகாக செய்யலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் மோனிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.